டே மாப்பிள்ள கை குடுறா, நீ நான் ஒன்றுடா, ஒரே பிள்ளைய லவ் பண்ணுறேன்டா, கை குடுறா, சக்ஸஸ் பண்ணுறேன்டா. சும்மா தின்னு தின்னு வயிறு வேற பானையாட்ட மாதிரி போச்சு. எக்ஸசைஸ் பண்ணி உன் வயிற்றை குறைக்கணும். ஃபஸ்ட்டு வயிற்றை குறைக்கிறேன், அதுக்கப்புறம் 10 பொண்ணுங்களோட டூயட் பாடுறேன், அதுக்கப்புறம் ஒரே என்ஜாய்மெண்ட் தான். ஐயாவை கையில் பிடிக்க முடியாது, பாடுறா ஸ்லிம் பை 6 பேக் வச்சுட்டு வரேன். டேய், இந்த ப்ரௌன் மணிகிட்ட வச்சுக்காதடா, நான் ரொம்ப மோசமானவன். அடிங்க ஐயரா, டே வெண்ண அடி வெளுத்துருவேன். டேய், நான் தலைவருக்கே தஃப் கொடுக்குறோம்டா. ஏ பாஷா பாரு ஒழுங்க பத்தவைடா வெண்ண. என்ன கன்றாவிடா இது, இந்த நாத்தனாருது வாந்தி வருதுடா சாமி எப்பா. ஹாய், நான் தான் மியூசிக் டைரக்டர் முனியாண்டி. நாங்களே ஒரு குத்து மியூசிக் போடுறேன், கேட்டுட்டு வைப் பண்ணிட்டு போங்க. யாரும் அவன் நடப்பாதையில் மலை மாடி மறுபடுத்தலாம். எந்த ராடே அடிங்க.